உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஏன்னு கேட்டா அதுக்கு முன்னாடி தான் வீடியோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஆமாங்க, நீ நம்ம பார்க்க போட்டு பார்த்தா ஸ்ரீராம் டிராக்டர்ஸ் விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சிம்பா 30 தான் நியூஹாலண்டில், அதுவும் புதுசாக லான்ச் ஆகிற டிராக்டர் தான் வந்து பார்க்க வந்திருக்கும். மினி டிராக்டரில் நம்மளுமே ஷார்ட்ஸ்லாம் வந்து மேக் பண்ணி போட்டோம், புதுசாக லான்ச் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த டிராக்டர் விழுப்புரத்துக்கு நம்ம கிட்ட கையில் வந்து வந்திருக்கு. விழுப்புரத்தில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ வந்து போட போறோம்னு நினைக்கிறேன். டிராக்டர்ஸ் கொடுத்த ஸ்ரீராம் டிராக்டர் மிகப்பெரிய தேங்க்ஸ் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிம்பா 30 ஃபுல் ரிவ்யூ. ஸோ இந்த டிராக்டர் யார் வந்து இருக்கலாம், அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மினி டிராக்டருக்கான டிஃபரன்ஸ் என்ன, ஸோ யார் வந்து டிராக்டர் பட்ஜெட் என்ன, ஸோ இதுக்கு வந்து யார் காம்படிட்டர், இதோட பிரைஸ் சொல்லிட்டு எல்லாத்தையும் தெளிவாக வந்து வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல அந்த பெல் ஐக்கன் ஆல் வந்து கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே ரெகுலர் வந்துட்டு இருக்கும். இப்போ டைம் வாங்க சிம்பா 30 ரிவ்யூக்குள்ள போயிடலாம். சார் வணக்கம். சார் வணக்கம் சார். உங்கள் பேர் சார்? என்னோட நேம் சீனு சார். என்னோட ஸ்ரீராம் டிராக்டர்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்கிறோம். பைபாஸில் ஐயூர் அகரம் நியர் இஎஸ் இன்ஜினியரிங் காலேஜ் ஆப்போசிட்டில் எங்களுடைய ஷோரூம் இருக்குது. நாங்கள் ஆத்தரைஸ்டு நியூஹாலண்ட் டீலர்ஸு. எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 32 ஹெச்பியிலேருந்து 90 ஹெச்பி வரைக்கும் எங்ககிட்ட பல வெரைட்டியான வேரியண்ட்லாம் நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ சீரியஸ், நியூஹாலண்டோட ப்ளூ சீரியஸ் சிம்பா 30 ஹெச்பியை பற்றி நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக இதனுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா நியூஹாலண்ட் சிம்பா 30 வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் மினி டிராக்டர் வந்து யாரை வந்து டார்கெட் பண்ணி லான்ச் பண்ணிருக்காங்க? சோ சிம்பா 30ல என்ன ஸ்பெக்ஸ் வந்து இருக்கு, அத பத்தி தெளிவா சொல்லுங்க. சிம்பா 30ல வந்து பாத்தீங்கன்னா 30 ஹெச்பில ஒரு காம்பாக்டோட டிசைன்ல எல்லா ஃபீச்சர்ஸும் இதுல அடங்குற மாதிரி நாங்க ஒரு டிசைனை வந்து ரெடி பண்ணி நாங்க வெளியிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முழுமையா இதனுடைய இன்ஜின், கிளட்ச், டிரான்ஸ்மிஷன் ப்ளஸ் ஹைட்ராலிக்ஸு, இதனோட டயர்ஸு, இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நம்ம இப்போ இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்கு பார்த்தா 2 ட்ராக் நம்ம பக்கத்தில் இருக்குது சார். ஸோ இதுவும் பார்க்க சிம்பா 30 தான், இதுவும் சிம்பா 30 தான். மோர் ஆர்ஸ் பார்க்க ரெண்டுமே சேமாக தான் வந்திருக்கு. ஆமாம் சார். இப்போ பார்க்குறவங்க வந்து என்னடா 2 டிராக்டர் வச்சிருக்காங்க, ஒரு கம்பேரிசனுக்காகவே இல்லை வந்து வீடியோக்காக தான் சொல்லிடுவாங்க. 2 டிராக்டர் என்னன்னு சொல்லிட்டு அதையும் இந்த மக்களுக்கு சொல்லி. இந்த சிம்பா 30ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 வகையாக கொடுக்குறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃபீட்லையும், இன்னொன்று வந்து 3.5 ஃபீட்லையும் கொடுக்குறோம். இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஃபீட்டு. இதனுடைய 2 டிராக்டர்லையுமே லென்த் வந்து சேம் தான். ஆனால் இதில் ஒரு டிராக்டர்ல 3 ஃபீட்டும், இதில் அகலம் மட்டும் வேறு. இது 3.5 ஃபீட்டு. ஒன்று கரும்பு ஓட்டுறதுக்கும் மற்றபடி பல வகையான தானியங்கள் ஓட்டுறது 3.5 ஃபீட்டு யூஸ் பண்ணுறோம் நம்ம. சார் செகண்ட் பார்த்தீங்கன்னா வண்டியோட இம்பார்ட்டன்ஸ் ஸ்பெக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஜின். ஸோ இந்த வண்டியில் இன்ஜினை பற்றி என்ன பயன்படுத்திருக்காங்க, ஸோ அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். இது இன்ஜினோட ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு இது 3 சிலிண்டர் இன்ஜின் சொல்லுவாங்க. இதனோட சிசி வந்து பார்த்தீங்கன்னா 1318 சிசி. இதில் 30 ஹெச்பி இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 82 நியூட்டன் மீட்டர்னு சொல்லுவோம். ஏன்னா 3 சிலிண்டர் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜெர்க் ஆகாமல் ஸ்மூத் டிரைவ் கிடைக்கும். இப்போ நம்ம இன்ஜினை பேனட்டை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இன்ஜினுடைய ஸ்பெசிஃபிகேஷன் எப்படியும் ஃபுல்லாக எப்படின்னு பார்த்துக்கலாம். ரேடியேட்ரு, ஆல்டர்னேட்ரு, ஸ்டேரிங் பம்பு, ஹைட்ராலிக் பம்பு. ரேடியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரேடியேட்டர் ஸ்க்ரீன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த ரேடியேட்டர் ஸ்க்ரீன் எல்லாரோடைய பிராண்டில் இருக்குமா இருக்காது. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷனாக இந்த ரேடியேட்டர் ஸ்க்ரீன். ஏன்னா இந்த டஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகாத அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. இது இந்த ப்ளூ சீரிஸ் சிம்பா 30ன்னு சொல்லுவோம். இதோட ஷேப் அண்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸல் சீரிஸோட ஷேப் அப்படியே கொடுத்துருப்பாங்க. இந்த ஏரோடைனமிக் ஷேப் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மைலேஜும் நல்லா ஒரு காம்பேக்டாக கிடைக்கும். நம்ம இந்த வண்டியோட கிளச்சை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டைப்ராம் கிளச்சுன்னு சொல்லுவாங்க. மிக அருமையாகவே இருக்கும். நம்மளுக்கு கிளச் மூவ்மெண்ட்டு ஸ்மூத்லாம் நல்லா பக்கவாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன் பற்றி பார்க்க போகிறோம். எந்த ஒரு பிராண்ட்லையும் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 9 ஃபார்வர்ட்லேயும் 3 ரிவர்ஸ் கியரும் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த கியர் லிஃப்ட்டு பார்த்திங்கன்னா இந்த லிஃப்ட்டில் ஹை, லோ, மீடியம் 3 வெரைட்டி இருக்கும். ஹையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 27 கிலோமீட்டர் ஸ்பீடும், லோவில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 11 கிலோமீட்ரு ரிவர்ஸ்லையா அவ்வளோ அந்த அளவுக்கு ஸ்பீடோட கெப்பாசிட்டி இந்த சிம்பா 30ல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காம்பேக்டாக வந்து பார்த்திங்கன்னா சைடு ஷிஃப்ட் கியர். இதுதான் இந்த பிராண்டோட அட்வான்டேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா சைடு ஷிஃப்ட் கியர். ஏன்னா நீங்கள் டிரைவரில் உட்காந்துட்டு இருக்கும்போது சைட்லேயே இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாக ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் கியர்ஸ் எல்லாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு காம்பேக்ட் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிராஃப்ட் லிவர், பொசிஷன் லிவர். நம்மள ஹைட்ராலிக் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 750 kg வந்து லிஃப்டிங் கெப்பாசிட்டி இருக்கும். நெக்ஸ்ட் இதனுடைய PTO வந்து பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 540யும் உண்டு, 1000 2 வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வெயிட்டிங் லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 750 kg. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் அப்படியே ரைட் சைடில் வந்து பார்த்தோம், டிரைவருக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பொசிஷன் கண்ட்ரோல் லிவர், டெப்த் கண்ட்ரோல் லிவர். இது இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிராப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டெப்த்தில் செட் பண்ணி நம்ம ஓட்டணும் அப்படின்னா நம்மளோட பயிர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளமாகவும் செழிப்பாகவும் இருக்கும். அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியல் லாக்குன்னு சொல்லுவோம். சப்போஸ் நம்மளுக்கு மட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீல்ஸ் வந்து ஸ்டக் ஆகிடுச்சு அப்படின்னும் போது டிஃப்ரென்ஷியல் லாக் போட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக ஈஸியாக மூவ் பண்ணி அந்த மட்டிலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம். இதனுடைய சிம்பா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 4 வீல் டிரைவ்ன்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா
இந்த ஆக்சல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக கொடுத்துருப்பாங்க. சீல்டு ஆக்சல்னு சொல்லுவாங்க. இந்த சேறு மட்டு எது வந்தாலும் நம்மளுக்கு சீல் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளுக்கு ஃபெயிலியர்ஸ் வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீல்டு ஆக்சல்லே கொடுத்துருப்பாங்க. நல்லா பக்காவாக கொடுத்துருப்பாங்க மேனுஃபேக்சரிங்கு. நெக்ஸ்ட்டு இதனுடைய உட்கார பிளாட்ஃபார்மே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நல்லா பக்காவாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா இன்ஜின் ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுனால நிறைய வண்டியில் நிறைய பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் அப்படியே டேரெக்டாக ப்ரொடியூஸ் ஆகிட்டு டேரெக்டாக டிரைவர் சீட்டுக்கு வரும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் ஃப்ரண்ட்லேயே இருந்தாலும் இந்த ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக ஒரு கார்டு மாதிரி கிளாஸில் நம்ம ஒரு கார்டு கொடுத்துருப்போம். இந்த கார்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு அவர் பாரு ஃப்ரீயாக காம்பேக்டாக ஓட்டு போய்கிட்டே இருக்கலாம். அவருக்கு அந்த அளவுக்கு அந்த ஹீட்டோடைய பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இதில் ப்ரொஜெக்ஷன் லேம்ப்பு ப்ளஸ் எல்இடி லைட்டு ப்ளஸ் பேக் சைடில் ஒரு எல்இடி லைட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நீங்கள் நைட் டைமில் கூட நம்ம அப்ளிகேஷனை நல்லா பக்காவாக யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ப்ரொஜெக்ஷன் லேம்ப் இது ஏன் கொடுத்துருக்காங்க, நம்ம ஒரு அதிகாலையில் கூட நல்லா பக்காவாக ஓட்டலாம். ஏன்னா ஃபாக் இருக்கும், பனிப்பொழுதில் கூட இந்த ஃபாக் லேம்ப் லைட்டு காரில் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு ப்ரொஜெக்ஷன் லேம்ப் நல்லா வெளிச்சத்தை கொடுத்துட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைலன்சர் வந்து நம்ம இதோட ஸ்பெஷல் எடிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைலன்சர். ஏன்னா இன்பில்டு சைலன்சர் உள்ளேருந்து நமக்கு வெளில இருக்கும். இந்த பாட்டமில் இருக்கிறதுனால 5 அடி 6 அடி கிராப்புக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பயிருக்கும் பாதிப்பு இருக்காது. ப்ளஸ் இந்த வண்டிக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு இன்பில்டு சைலன்சராக உள்ளேருந்து வெளியே வந்து கொடுத்துருப்பாங்க. இதனுடைய டிஸ்பிளேயில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்று ஃபியூவலை காட்டுற இண்டிகேட்டர் கேஜ், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஎம் எவ்வளோ போகுது அப்படின்றத இண்டிகேட்டர் பண்ணுறதுக்கும், ப்ளஸ் ஹவர் மீட்டர் வந்து டிஜிட்டல் மீட்டரில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட ஹீட் அதோட தெரிஞ்சுக்கிற மாதிரி இதனுடைய ஆர்பிஎம் மீட்டர் இருக்கும். ப்ளஸ் இதனுடைய ஸ்டியரிங் வீல் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டியரிங்கு நம்மளுக்கு ஓட்டுறதுக்கு நல்லா காம்பேக்டாக இருக்கும். இப்போ இந்த சிம்பா 30ல் 4 வீல் டிரைவ்ன்றதுனால இதனோட டயர் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 5 to 12 பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா 8 to 18 இந்த சைஸில் இருக்கிறதுனால நம்மளுக்கு கிரிப்னஸ் நல்லா அந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிரிப்பாக மூவ் ஆகும். இந்த சிம்பா 30 வந்து பார்த்திங்கன்னா கரும்பு, வாழை, தென்னை பல விதமான பயிர்களுக்கு நம்ம ஓட்டுறதுக்கு ஈஸியாகவும் காம்பேக்டாகவும் நல்லா நம்ம நிலத்தில் நம்ம 3 அடி 3.5 அடிக்கு ரொம்ப பக்காவான காம்பேக்ட் சைஸில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த சிம்பா 30 வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ண போகிறீங்க இல்லை என்கொயரிஸ் ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட ஷோரூமோட எல்லாமே காண்டாக்ட் நம்பரை கீழே தெளிவாக வந்து தந்துடுறேன். நீங்கள் மறக்காமல் டேரெக்டாக ஷோரூமுக்கே வந்து விசிட் பண்ணி வண்டி நல்லா இருந்தால் புக் பண்ணி தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் பெஸ்ட்டான ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ நேரம் நமக்கு வந்து டைம் பண்ணி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண சாருக்கு நன்றி சொல்லலாம் சார். தேங்க்யூ சார். தேங்க்யூ சார். ஓகே, ஸோ மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து மிக்க நன்றி. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர்னு பண்ணிடுங்க. தேங்க்யூ.